ஓடுறாரு. காமெடி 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 காமெடி. என்னாச்சு? இங்க பாருங்க பாருங்க பாரு. உங்களுக்கு தான் இப்ப காமெடி. விக்கி டாப்ல ஒருத்தன் படுத்திருக்கான் பாரு விக்கி. டாப்ல பாரு விக்கி. ஸ்டார்ட் சுத்திட்டு இருக்கான். காமெடி. என்னடா குஷி சாவறான். மலையில ஆடுறடா விக்கி பாத்து. ப்ரோ டாப்ல ஆளு. டேங்க் டாப்ல. ஒருத்தன் ஏறுறான், ஒருத்தன் கீழே ஏறுறான். அவன்டா கீழே மாலை போடுறான். எரிஞ்சுக்கிட்டே வரா. அழுத்தி விடுற அவனை. ஹீல் பண்ணு. எங்க இருந்து ப்ரோ அடிக்கிறான்? மலை ப்ரோ மலை. தலைவனுக்கு அடி. ஏடபிள்யூஎம்ல அடி. ஏடபிள்யூஎம்ல அடிச்சு தூக்குங்க எல்லாரையும் கில்லர். இங்க ஓடிட்டான். அருண் ப்ரோ இவனுக்கு முன்னாடி தான் இருக்காங்க. அடிச்சிருங்க அங்க. ஏன் தலையும் அதுக்கு மேல வருது. நான் ஹேக்கரா அடிக்கிறதுக்கு. ஆமா ஹேக்கர் தான். பாரு இன்னொருத்தர் இருக்கான் பா எங்கேயோ. அருண் ஹேக்கர் அப்பெல்லாம் பண்ணாதீங்க. நிறைய பேர் ரிப்போர்ட். அருண் ப்ரோ உங்களுக்கு சுத்தி ஸ்மோக் போட்டுக்கோங்க. அவங்களை சுத்தி ஸ்மோக் போடுங்க. டேய் இப்போ வாடா கரெக்டா இருக்கும். டேய் ஒரு ஹேக்கரை விட்டுட்டு போறடா. யோசிச்சுக்கோ ப்ரோ. நாக்கு கார் எடுத்து என்ன ப்ரோ பண்றீங்க? கார் எத்தனை ஏற போறான் தலைவன். ஏன்ட்ட காரே இல்ல. கார் கில் பண்ண போறான் தலைவன். முடிச்சிருங்க கார் கில்லாம். அப்புறம் இங்க தான் ரிவைவ் பண்ணிருக்கான். ரைட்ல பாடுறா, லெஃப்ட்ல பாடுறா.